Hello viewers, welcome to Rambert's Farm. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பேர்ட்ஸ் எப்படி ஆன்டைம் பண்றதுன்னு பார்க்க போறோம். நிறைய பேர் ரொம்ப நாளா இந்த வீடியோ வந்து போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். பேர்ட்ஸ் ஆன்டைம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன யோசிக்கணும்னா, உங்களால வந்து பேர்ட்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். ஏன்னா வந்து அதுக்கிட்ட பார்ட்னர் இல்லாததால உங்களை தான் அது பார்ட்னர்ன்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அது பார்த்தீங்கன்னா அதோட ஃபெதர்ஸை வந்து அதுவே பிளக் பண்ணிக்கும். அது லோன்லினஸ்ஸால பார்த்தீங்கன்னா அதுவே அதை ஹர்ட் பண்ணிக்கும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் நீங்கள் அதில் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பேர்ட்ஸ் ஆன்டைம் பண்ணுறதுக்கு முன்னாடி பேர்ட்ஸை வந்து ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் வந்து சிக்ஸாக இருக்கும்போது வந்து நம்ம வந்து அதை எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணி, அது மாதிரி ஹேண்ட் ஃபீட் பண்ணுற வீடியோவும் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டு வந்து உங்கள் வாட்டத்துக்கு வந்து அழகாக பழக்கிறதுக்கு வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையோட சூடை வந்து அது சின்ன வயசுலேருந்து அது உணர்றதால பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து உங்ககிட்ட டேம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இது டேம்டு பேர்டு தான். இது நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தால அதுலேருந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணது தான் இது. அது வந்து இப்போ வந்து நல்லா க்ரோ ஆகி இருக்குது. இப்போ இந்த பேர்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் அப்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு நீங்கள் அது செஸ்ட்டில் கை வச்சிங்கன்னா அது ஏறும். அதான் வந்து ஸ்டெப் அப் இன்ஸ்ட்ரக்ஷன். பாருங்க, உங்கள் பேர்டை நீங்கள் பிடிக்கக்கூடாது, செஸ்ட்டில் பொறுமையாக கை வச்சாலே போதும். அது உங்கள் ஃபிங்கரில் வந்து அழகாக ஏறிடும். உங்கள் ஆள்காட்டி விரலை நீங்கள் வச்சோடனே அழகாக ஏறிடும். இதை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் பேர்டு வந்து உங்களை வந்து பார்த்து பயப்படாமல் இருந்தாலே வந்து சீக்கிரமாக வந்து அந்த பேர்டு வந்து கேப்சர் பண்ணிக்கும். பேர்டு வந்து நல்லா டைட்டாக பிடிக்காம லைட்டாக பிடிச்சிருந்ததுனாலே உங்கள் பேர்டு உங்களை பார்த்து பயப்படலன்னு அர்த்தம். இப்போ அதுங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வந்து நம்ம கொடுத்து அதை வந்து அழகாக நம்ம ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சன்ஃப்ளவர் சீட் கொடுக்குறேன். சன்ஃப்ளவர் சீட் எவ்வளோ அழகாக வாங்குது பாருங்க. இந்த காக்டெயில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸ் பைட் காக்டெயில். இந்த காக்டெயில் தான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஹேண்ட் ஃபீடிங் வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ அந்த காக்டெயில் வந்து நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ தானாகவும் தீனி எடுக்குது. இப்போ நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணுற பேர்டுக்கு வந்து அதுக்கு பிடிச்ச ட்ரீட்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போயே வந்து உங்ககிட்ட அது லேசாக வந்து பழக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் டைமிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு பிடிச்ச சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இது தாராளமாக வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஃபெதர்ஸை கட் பண்ணாதீங்க. ஃபெதர்ஸை கட் பண்ணாமல் செல்லோ டேப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஃபெதர்ஸை மட்டும் விட்டுட்டு மற்ற ஒரு 5 ஃபெதர்ஸ் இருக்கும். அந்த 5 ஃபெதர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்லோ டேப் போட்டு வச்சுக்கலாம். ஒயிட் கலர் செல்லோ டேப்ஸ் இருக்குல்ல, நார்மல் செல்லோ டேப்ஸ், அந்த செல்லோ டேப்ஸை நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 ஃபீட்லேருந்து ஒரு 4 ஃபீட் அந்த ரேஞ்சுக்கு மட்டும்தான் இது பறக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன் ஃபஸ்ட்டு 2 ஃபெதர்ஸை விட்டோன்னா அதான் வந்து ஃப்ளைட் ஃபெதர்ஸ். இந்த ஃப்ளைட் ஃபெதர்ஸ் பார்த்தீங்கன்னா லேண்டிங் ஃபெதர்ஸ்ன்னுவாங்க. அந்த ஃபெதரை வச்சு தான் அதால் லேண்ட் பண்ண முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த 2 ஃபெதர்ஸை மட்டும் விட்டுருங்க. அப்படி நீங்கள் வந்து அந்த ஃபெதர்ஸை சேர்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு ஹைட்டான இடத்துலேருந்து விழுதுன்னா காலில் வந்து ஃப்ராக்சர் ஆகிறதுக்கோ, அப்படி இல்லைன்னா அதோட விங்ஸ் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கோ, இந்த மாதிரி ஃப்ராக்சர் சான்சஸ்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹேண்ட் டைம் பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள் வீட்டில், அந்த பேர்டை வந்து நீங்கள் வீடு ஃபுல்லாக வந்து அந்த பேர்டு வந்து சுற்றிட்டு இருக்கும். வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோட டாய்லெட்ஸ்லாம் போய் வைக்கும். அப்புறம் அது ஃபெதர்ஸ்லாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கும். ஆஸ்மா, அலர்ஜி அந்த மாதிரி வீட்டில் யாராவது பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் டேம் பண்ணி வைக்கிறது வந்து அவ்வளோ சேஃப் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட டஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து அலர்ஜியாக இருக்கும். அப்புறம் டேம் பண்ணி வச்சுருக்கோங்க வேறு என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னா, டேம் பண்ணி வச்சுருக்கவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன்ஸ் இருக்கும். அந்த கிச்சன்ஸில் பார்த்தீங்கன்னா சுட தண்ணி சுட வச்சுருப்பாங்க. அந்த சுட தண்ணியில் போயிட்டு வந்து அவங்க பேர்ட்ஸ் வந்து அதில் போய் விழுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்ரூம் பக்கம் போச்சுன்னா பாத்ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா ஷாம்பூஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் தெரியாமல் அதை கன்சியூம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த டெஃப்லான் கோட்டிங்கில் உள்ள வானல்லாம் இருக்கும். அந்த வானலில் பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் போயிட்டு சுரட்டிட்டு இருந்ததுன்னா அதுவும் ரொம்ப டேஞ்சர். அப்புறம் பெயிண்ட்ஸ் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா பாய்சனஸ் மெட்டீரியல்லாம் இருக்குது. ஒரு குழந்தைய வந்து நம்ம எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்ட் டைம் பண்ணி வச்சுருக்க பேர்டை பார்த்துக்கணும். ஆக்சுவலாக வந்து ஒரு பேர்டே வந்து ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். ஹேண்ட் டைப் பண்ணி வச்சிருக்க பேர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தை மாதிரி தான் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும். மற்ற பேர்ட் நம்ம கேஜில் வச்சுருக்கிறது வந்து மற்றது இந்த ஃபேன் லைட் அடிபட்டு சாகிறதுக்கு அதெல்லாம் வந்து வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது.
இது டேம் பண்ண பேர்ட்ஸ் வந்து ஃபேனில் வந்து அடிபட்டு சாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ஆசை வளர்த்துட்டு இருக்கோம், அது ஃபேனில் வந்து அடிபட்டு செத்துதுன்னா வந்து நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக வச்சுக்கிட்டு இந்த ஃபெதர்ஸை வந்து ட்ரிம் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா ஃபெதர்ஸில் வந்து சிலேட்டை போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுருக்கிறதால பார்த்தீங்கன்னா அந்த டேஞ்சர்லேருந்து நம்ம வந்து பேர்ட்ஸை வந்து கொஞ்சம் தப்பிக்க வச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த மருந்து மாத்திரை அந்த மாதிரிலாம் வீட்டில் வச்சுருப்பாங்க, அதையும் வந்து அந்த பேர்ட்ஸோட பக்கத்தில் வைக்காமல் வேறு எங்கேயாவது அந்த பேர்ட்ஸோட கையில் எட்டாத அளவுக்கு, அதாவது வீட்டில் வந்து வேறு எங்கேயாவது அந்த பேர்ட்ஸுக்கு எட்டாத அளவுக்கு அந்த இடத்துல வைக்கிறது வந்து பெட்டராக இருக்கும். காக்டெயில் பார்த்தீங்கன்னா அதிகமாக டஸ்ட்டு தரக்கூடிய பேர்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காக்டெயிலில் ஒரு பவுடர் ஃபார்மில் ஒரு டஸ்ட்டு பறக்கும். இது ரொம்ப அலர்ஜியை தரக்கூடிய ஒரு டஸ்ட் இது. இந்த அலர்ஜிலாம் உங்களுக்கு இல்லைனா நீங்கள் வந்து காக்டெயிலை வந்து தாராளமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கலாம். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் வந்து அந்த அளவுக்கு டஸ்ட் வந்து கன்சியூம் ஆகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அந்த பவுடர் ஃபார்மில் இருக்கிற டஸ்ட் வந்து அதுக்கு கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஒயிட் ஃபேஸ் காக்டெயில். இவரே நீங்கள் வந்து அந்த ஹேண்ட் ஃபீடிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவர் தான் வந்து இப்போ நல்லா க்ரோ ஆகிட்டாரு, செல்ஃப் ஃபீடிங்காக எடுக்கிறாரு. இவரை வந்து நம்மக்கிட்ட வந்து அழகாக டேம் ஆகிட்டாரு. ஜஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு 15 டேஸ்லேருந்து ஒரு 20 டேஸில் வந்து சிக்கை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபீட் பண்ணுறோம். நான் பார்த்தீங்கன்னா பெட் லைஃப் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்லாம் யூஸ் பண்ணேன். சில பேர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மன்னா ஹெல்த் மிக்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஆஃப்ரிக்கன் அண்ட் காக்டெயிலுக்கு வந்து மன்னா ஹெல்த் மிக்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பெட் லைஃபையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்குது வந்து அதோட டைஜஷன். நம்ம வந்து ரொம்ப திக்காக கொடுத்தோன்னா க்ரோத் வந்து நல்லா இருக்கும், இருந்தாலும் டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த டைஜஷன் பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதகதன்னு கொடுக்கணும். ப்ளஸ் வந்து அது கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டோம். ரொம்ப லிக்விடாக இல்லாமல் ரொம்ப சாலிடாக இல்லாமல் செமி அந்த மாதிரி கண்டென்ட்டில் வந்து நம்ம கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து அந்த டைஜஷனும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அந்த டைஜஷன் லெவல் தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். டைஜஷன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டோன்னா ஒரு 5 ml ஆஃப் ஃபீட் வந்து நம்ம கொடுக்குறோன்னா நெக்ஸ்ட் ஒரு 5 ml அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம். ஒரு 13 ml or 12 ml அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. ஓவர்லோட் பண்ணிட்டீங்கன்னா டைஜஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பேர்டு வந்து உங்களை பார்த்து பயப்படக்கூடாது, பயப்படாமல் இருந்தாலே போதும். ஈஸியாக வந்து உங்ககிட்ட பழகிடும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பேர்டு வந்து மிரண்டு ஓடும். அது மிரண்டு ஓடினால நீங்கள் அந்த பேர்டை கேட்ச் பண்ணக்கூடாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கையில் வந்து உட்காரணும். அதாவது ஆள் காட்டி விரல்னாங்களே அந்த விரலில் வந்து அது உட்காரணும். உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக நம்மளை வந்து அதை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதை ட்ரஸ்ட் பண்ணணும், நம்மளை நம்பினா தான் வந்து அது நம்மக்கிட்ட வந்து டேம் ஆகும். நம்மளனா அது வந்து டேமே ஆகாது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் வந்து பொறுமையாக தான் வந்து எடுக்கணும். நம்ம அவசரப்பட்டு வந்து டேம் பண்ணுறதுக்கு நம்ம ஃபோர்ஸாக வந்து அதை பிடிச்சி அதை நம்ம கையில் உட்கார வச்சு அந்த மாதிரிலாம் வந்து அது ட்ரெயின் ஆகாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பொறுமையை கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேர்டு வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட வந்து டேம் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா டேம் பண்ணுறதுலாம் வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான் டேம் பண்ணுறதுலாம். கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா ஈஸியாகவே வந்து அந்த பேர்டை வந்து நம்ம டேம் பண்ணிக்கலாம். டேம் பண்ண பேர்ட்ஸை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவுட்டர் சைட் ஆஃப் கேஜில் மட்டும்தான் இருக்கணும். இன்னர் சைடில் நீங்கள் கேஜில் போட்டிங்கன்னா அது கேஜை விட்டு எப்படா வெளியே விடுவாங்கன்ற மாதிரி அதோட மைண்ட் செட் வந்து இருக்கும். அது உள்ளே இருந்ததுன்னா அந்த பேர்டு வந்து வைல்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்மளை அது கடிக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் வந்து அந்த பேர்டு வந்து ஒரு 8 hours or 6 hours வந்து வெளியே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஜில் வந்து அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பேர்டை இந்த மாதிரி எப்படி ட்ரெயின் பண்ணணும், அதாவது நம்ம கூட்டவுடனே நம்ம கிட்ட வரத்துக்கு எப்படி ட்ரெயின் பண்ணணும். ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 25 டேஸ்லேருந்து நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேஜை வந்து கொஞ்சம் ஒரு 5 meter or 10 meter டிஸ்டன்ஸில் வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிரஞ்சில் எடுத்து அங்கேருந்தே நம்ம கூப்பிடணும். ஒரு விஸ்லிங் சவுண்ட் மூலிமா நம்ம கூப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது ஃபீட்காக வரும். அதுலேருந்தே வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி நமக்கு கூப்பிட்ட உடனே வரத்துக்காக ட்ரெயின் பண்ணிடும். அதுக்கு தான் வந்து ஒரு விஸ்லிங் சவுண்டோ அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு சவுண்டு வந்து உங்களால் ரெகுலராக கொடுக்க முடிய சவுண்டை வந்து நீங்கள் கொடுத்து அது பேர்டை வந்து நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அது வந்துடும். இதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்மில் நம்ம வந்து கொடுத்து இது பண்ண முடியாது. அதனால் ஒரு சன்ஃப்ளவர் சீடோ அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு ட்ரீட் வந்து அது கொடுத்து இந்த மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணிக்கலாம் நம்ம கூப்பிட்டோடனே நம்மக்கிட்ட வரத்துக்கு. இப்போ நான் சொல்லியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் சில டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.